அங்க பாருங்கண்ணே, அந்த பக்கம் கடலு, இங்க ஏரி நினைச்சு கழட்டிட்டு பாரு சிவாஜி. கடலு, இங்க பாருங்க நகரம், இங்க மலை, அப்படியே மேகம், தோ ஹில்ஸ், அவ்வளவுதான் லைஃப். அதாவது உங்களுக்கு இயற்கை ரொம்ப பிடிக்கும், நேச்சர் நீங்க பயங்கரமா லவ் பண்ற ஒரு ஆளு அப்படின்னா வியட்நாமை மிஸ் பண்ணிடாதீங்க. வியட்நாம் உண்மையிலே சூப்பர் கண்ட்ரி, சூப்பரா இருக்கு. அதாவது இவருக்கு நான் சொன்னா இவர் நம்ப மாட்டாரு, ஜிடிஆர்டே சொன்னாதான் நம்புறாரு. அவங்க எத்தனை தடவை சொன்னேன் வியட்நாம் சூப்பரா இருக்கும், அவங்களும் நிறைய தடவை சொன்னாங்க வியட்நாம் நல்லா இருக்கணும். நான் தான் சிங்கப்பூர், துபாய், கொரியா இப்படியே அடிச்சிட்டு இருந்தேன். ஆனா உண்மையிலே இப்ப நான் நம்புறேன்